Hello guys, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. வீடியோ பண்ணல இப்போ 2 வீக்ஸா. ஸோ இன்னைக்கு ஒரு கண்டென்ட் கிடைச்சது. ஸோ இன்னைக்கு ஒரு ஸ்மார்ட் வாட்சை தான் அன்பாக்ஸ் பண்ண போகிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கனை தட்டி விட்டுக்கோங்க. ஸோ நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த ஸ்மார்ட் வாட்ச் தான். நேம் பார்த்தீங்கன்னா டேக் Verv Senceன்னு இருக்குது. மாடல்னு நினைக்கிறேன் Verv Sence. ஸோ கம்பெனி பிராண்ட் நேம் பார்த்தீங்கன்னா டேக். ஸோ அது பேக் சைடு பார்த்தீங்கன்னா அதனுடைய ஸ்பெசிஃபிகேஷன்லாம் இருக்குது. அதில் என்னென்ன இருக்குது ஆப்ஷன்ஸு அதை பிரித்து பார்த்துடலாம். பிளாஸ்டிக் கவர் பாக்ஸ் பாருங்கள். ஸோ பார்க்கும்போதே நல்லாயிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். டேக்குன்ட்டு அதனுடைய நேம் இருக்குது. புக் மாதிரி ஓப்பன் பண்ணால் நல்லாயிருக்கு. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. ப்ளீஸ் சார்ஜ் மீ பிஃபோர் யூஸ்ன்னு போட்டிருக்கு. சார்ஜ் பண்ணணும் போல் இருக்கு. ஸோ ப்ரொடெக்ஷனுக்காக இது ஒன்று இதில் இருக்குது. இன்னொன்று ஆனால் அதில் எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்ட்ராப் தர்றதா தான் சொல்லியிருந்தாங்க. இன்னொன்று இருக்கா இல்லையான்னு பார்க்கலாம். இதை பக்கம் எடுத்து வைக்கலாம். யூஎஸ்பி சார்ஜிங் கேபிள் இருக்குங்க. அப்புறம் யூசர் மேனுவல் இருக்குங்க. பட் இந்த டேகு இதில் பார்த்தீங்கன்னா முறைச்சிட்ருக்காரு. தென் கெட் ரிவார்ட்ஸ்ன்னு போட்டிருக்கு. ஸ்கேன் திஸ் கோட், ரிஜிஸ்டர் யுவர் ப்ராடக்ட் ஆன் டேக் வெப்சைட் அண்ட் கெட் ரிவார்ட்ஸ் வார்த் 9500 ஃப்ரம் 100+ பிராண்ட்ஸ்ன்னு போட்டிருக்கு. அப்படின்னு சொல்லும் போதே நம்ம புரிஞ்சிக்கணும். ஸோ மினிமம் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணால் தான் அது யூஸ் பண்ண முடியுன்ட்டு. ஸோ இது நமக்கு யூஸ் ஆக போகிறதில்ல. ஸோ இருந்தாலும் கொடுத்துருக்காங்க. சில பேர் கண்டிப்பாக யூஸ் பண்ணுவாங்க. மேனுவலை பார்த்து நம்ம அந்த ஆப் மூலிமா டவுன்லோட் பண்ணிவிட்டு கனெக்ட் பண்ணிக்கலாம் வாட்சை. தென் புக்லெட் மாதிரி சின்னதாக இருக்குது. சின்னதானா அதுவும் எப்படி பெருசாக இருக்குது. எல்லாமே ஃபேஸ் எப்படி சேஞ்ச் பண்ணுறது அதனுடைய இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஆப்ஷன்ஸை பற்றியும் கொடுத்துருக்காங்க. இதை பார்த்து நம்ம செட்டிங்ஸ் பண்ணிக்கலாம். கைஸ் இதில் எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்ட்ராப் கொடுத்துருக்காங்க. அதுதான் இது பாருங்கள். எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்ட்ராப் கொடுத்துருக்காங்க. அது என்ன கலர்னு பார்க்கலாம். அதுவும் பிளாக்காக என்னன்னு தெரியல. எஸ், அதுவும் பிளாக் தான். பட் இது பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ஸ்ட்ராப்பு. இது மாதிரி இல்லை. ஒன்று ஸ்போர்ட்ஸ் டைப்பில் இருக்குது, இன்னொன்று நார்மல் வியர் மாதிரி இருக்குது. ஸோ 2 ஸ்ட்ராப் இருக்குது. நமக்கு எது வேணுமோ அதை போட்டுக்கலாம். டிஸ்பிளே இது தான். பேக் சைடு பாருங்கள், மானிட்டர் பண்ணுறதுக்கு சென்சார் கொடுத்துருக்காங்க. சார்ஜிங் கேபிள் பார்த்திங்கன்னா மேக்னெட்டில் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், மேக்னெட் இங்கே இருக்குது. 2 டாட் மாதிரி. இதை இப்படி போட்டால் போதும், சார்ஜ் ஏறிக்கும். மேலே அந்த கவரில் டேகுன்னு கொடுத்துருக்காங்க. அதை பிரிச்சிடலாம். டிஸ்பிளே கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. 1.7 நினைக்கிறேன். சார்ஜ் பண்ணிவிட்டு உங்களுக்கு மறுபடியும் வரேன். கைஸ் எப்படி இருக்கு? இதுதான் அந்த வாட்ச். ஸோ நமக்கு தேவையான அளவுக்கு ஸ்பேசஸ் நிறையா இருக்குது. 100+ டிஸ்பிளே சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எல்லாமே இப்போ டீட்டெயில்ஸு ஒவ்வொன்றா நான் வீடியோஸில் காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இப்போ டெஸ்ட் பண்ண பாடி டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா 36 காட்டுது. பட் இதில் காட்டுற பாடி டெம்பரேச்சர் ஆகட்டும் இல்லை ஹார்ட் ரேட் ஆகட்டும், அது எல்லாமே நாட் அக்யூரேட்டுன்னு அவங்க யூசர் மேனுவலில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஜஸ்ட் ரெஃபரன்ஸ் தான். ரொம்ப நேரமாக நீங்கள் ஸ்விம் பண்ணிகிட்ருக்கீங்க, ரொம்ப நேரமாக ஷவர் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக வாட்டர் உள்ளே போகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். அண்ட் அப் டு 7 days பேட்ரி லைஃப் கொடுத்துருக்காங்க. 7 days இருக்குது. ஒரு டைம் சார்ஜ் பண்ணிட்டா 7 days இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 1.7 inch டிஸ்பிளே, லார்ஜ் டிஸ்பிளேன்னு கொடுத்துருக்காங்க. அண்ட் 24 ஸ்போர்ட்ஸ் மோட்ஸ் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ட்ரா வாட்ச் ஸ்ட்ராப் அது நம்ம காட்டணும் இல்லைங்களா. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ அமேசான் சேலில் போயிட்டுருக்குது 2K போயிட்டுருக்கு. என்னுடைய ஒரிஜினல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இதில் எம்ஆர்பி போட்டிருக்காங்க. நாம் எவ்வளோ வேணாலும் நாம் போடுறது தானே. பட் இதில் போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா 6999 போட்டிருக்காங்க. ஸோ அவங்க கொடுக்குற ப்ரைஸ் இப்போதைக்கு சேலில் போயிட்டுருக்கிறது
2000 போயிட்டுருக்கு. ஸோ பார்க்க டீசெண்டாக நல்லாயிருக்கு. ஒரு ரிச்சு பாருங்கள், நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா கர்வ்டு எட்ஜ் இருக்குது, உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஸோ கைஸ், இதுதான் வாட்சுடைய ஃபுல் ஸ்ட்ராப் பாருங்கள். நீங்கள் ஜூமில் பார்க்கும்போது உங்களுக்கு கிளியராக தெரியும் அதனுடைய லுக்கு எப்படி இருக்குன்றது. ஸோ பேக் சைடு பாருங்கள். இது பேக் சைடு இது பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் இருக்குது. இது பிளாஸ்டிக். அண்ட் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஜிங்க் அலாயின்னு போட்டிருக்காங்க, மெட்டலு மேலே. இது கவுடு கிளாஸ், ஸோ அதுதான் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள். ஸோ பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஸ்டைலிஷாக நல்லாயிருக்கு. ஸோ இது பார்த்திங்கன்னா பட்டன் சிஸ்டம். நம்ம ஆன் பண்ணும்போது ஆன் ஆகும். அந்த மோட் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸ்டேட்டஸ் பார்த்துக்கலாம். அண்ட் ட்ரைனிங்குள்ளே போனால் ட்ரைனிங், ஹார்ட் ரேட், பிளட் ஆக்சிஜன் அண்ட் டெம்பரேச்சர் இதெல்லாம் செக் பண்ணிக்கலாம். ஒரு டீசெண்டாக இருக்குங்க. டச்சு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. அண்ட் ஸ்லீப்பிங், வெதர், மெசேஜஸ், மியூசிக் அண்ட் மோர் செட்டிங்ஸ் வரைக்கும் இருக்குது. ஸோ இதில் பார்த்திங்கன்னா அந்த டெம்பரேச்சருக்குள்ளே போனீங்கன்னா பாடி ப்ளட் ப்ரெஷர் இருக்குது. டெம்பரேச்சர் பார்த்திங்கன்னா நான் செக் பண்ணது 36 இருந்தது. ஸோ இப்போ வியர் பண்ணல. ஸோ ஹார்ட் ரேட் பார்த்திங்கன்னா அப்போ செக் பண்ணது. ஸோ அப்படியே இருக்கும். ஸோ அது மாதிரி இங்கே ட்ரைனிங்ஸ் இருக்குது. ட்ரைனிங்ஸ்குள்ளே போனீங்கன்னா அவுட்டோர், சைக்கிளிங் அண்ட் ஸ்கிப்பிங்ன்ட்டு நிறையா ஒரு 40 கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸ்விம்மிங்கு, பேட்மிட்டன், டேபிள் டென்னிஸ் எதெல்லாம் நம்ம செய்கிறதுலையோ அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. மோஸ்ட் ஆஃப் தேம் கிரிக்கெட் விளையாடுவீங்க. ரப்பி சுத்தம். ஹாக்கி சில பேர் விளையாடுவாங்க. டான்ஸிங் பல பேர் டான்ஸ் பண்ணுவாங்க. அண்ட் ஸ்பின்னிங் பைக்குன்னு இருக்குது ஜிம்மில். அண்டு யோகா, சிட்டப்ஸ் அண்டு இன்டோர் ரன்னிங், ஜிம்னாஸ்டிக்ஸ், போட்டிங், ஜம்பிங் ஜாக், இத்தனை இது மானிட்டர் பண்ணிக்கலாம் ஸ்போர்ட்ஸில். சார்ஜிங் பார்த்திங்கன்னா 7 days வரும்னு போட்டிருக்காங்க. ஸோ இதுதான் நம்ம இங்கே ஆப்பில் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். பாடி ஃபேஸ் பார்த்திங்கன்னா நமக்கு ஆப் இருக்குது. டயல் போனீங்கன்னா நிறையா இது இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ அதை வச்சுக்கலாம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி நமக்கு நிறையா ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ பிரைட்னஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் அண்ட் டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். ரைட் சைட் ஸ்வைப் பண்ணால் ஹோல்டு இதுக்கு போயிடலாம், ரிங்கிங். ஸோ அது மாதிரி நிறையா இருக்குது. ஸோ இதுதாங்க இந்த வாட்சில் இருக்க ஃபெசிலிட்டிஸ். அந்த யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும் அது எப்படி இருக்குது, சார்ஜிங்கெல்லாம் எப்படி ஒர்க் ஆகுது, எத்தனை நாளைக்கு வரும் என்னன்ட்டு. ஸோ பார்க்குறதுக்கு ஒரு டீசெண்டாக இருக்குங்க. நம்ம ஸ்ட்ராப் ஈஸியாக ரிமூவ் பண்ணிக்கலாம். அங்கே பாருங்கள், சின்னதாக ஒரு பின் மாதிரி இருக்குங்களா, அதை அப்படியே ஸ்லைட் பண்ணால் ஸ்ட்ராப்பு கலந்துக்கும். அப்படி ஒரு பக்கம் நம்ம இன்சர்ட் பண்ணிவிட்டு இந்த பின்னவை லைட்டாக உள்ளே ஸ்லைட் பண்ணிவிட்டு அப்புறம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஈஸியாக இருக்குது. ஸோ கைஸ், பார்த்துருப்பீங்க வாட்ச் பாருங்கள். நான் இந்த வாட்சி காட்டுறதுக்காகவே எதோ பண்ணுறேன். ஸோ எப்படி இருக்குன்னு பார்த்து நீங்களே சொல்லுங்கள் லுக்கு. ஸோ எப்படி இருக்குன்னு. ரோஹித் சர்மா எப்படி முறைச்சிட்ருப்பார். இந்த வாட்ச் போட்டாலே இப்படி முறைப்பாங்களா என்னன்னு தெரியல. ஸோ நல்லாயிருக்கு. மறக்காமல் நம்மளுடைய சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கனும் தட்டி விட்டுக்கோங்க. ஸோ until bye from Wolfman. Thank you guys.